பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ஃபோம் பார்த்தீங்களா எவ்வளோ கெட்டியாக ஃபோமாக இருக்குன்னு பார்த்தீங்களா. ஸோ இந்த அளவுக்கு வந்து கெட்டியாக வருது. ஸோ இப்போ நான் ட்ரிகர் அமுத்திட்டு மோட்டர் ஆன் பண்ணுறேன். இந்த மாதிரி ஷார்ப்பாக ஊசி மாதிரி அடிக்க டயருக்கு ஹீரோ ஜெட்டுங்கிறது தான் ஸ்வாட் என்டர்பிரைசஸோட பிராண்ட். பைக்கு கழுவிக்கலாம், வீடு போர்ட்டிகோ கழுவிக்கலாம். இது வந்து காமனாக நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் வந்து வாஷ் பண்ணலாம், எங்கே வேணாலும் சர்ச் பண்ணலாம். 5800 ரூபாய்க்கு யாரும் வந்து கொடுக்க மாட்டாங்க. கிறிஸ்டா எக்ஸ்யூவி, ஸ்கார்பியோ, ஜைலோ கொஞ்சம் பெரிய வண்டியெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகக்கூடியது உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிப்பர் லாரி டாரஸ்ல கழுவுற அளவுக்கு இருக்கக்கூடியது. ஹோல்சேலாக எடுத்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் வந்து சார்ட்டை டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு 50 லாரி வச்சிருக்கிறவங்க கூட 10-20 லாரி வச்சிருக்கிறவங்க கூட யூஸ் பண்ணலாம். இது பியூர்லி வந்து பார்த்தீங்கன்னா கேசோலைன் பெட்ரோலில் இருக்கக்கூடியது. உங்களுக்கு நார்மலாக வாஷ் பண்ணுறதை விட இதில் வாஷ் பண்ணும்போது வாட்டர் வந்து ரொம்ப கம்மியாகும். ஆல் ஓவர் சவுத் இந்தியாக்குள்ள எங்கே இருந்தாலும் சொன்னீங்க அப்படின்னாலும் நான் டிரான்ஸ்போர்ட்டில் 2 போட்டு புக் பண்ணி விட்டுருவேன், நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் டு அவர் சேனல் ராஜாஸ் vlog. அண்ட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேட்டிவான ஒரு வீடியோ பண்ணுறதுக்காண்டி ஈரோட்டில் இருக்கக்கூடிய ஸ்வாட் என்டர்பிரைசஸ் தான் வந்திருக்கோம். ஸோ இவங்ககிட்ட வந்து என்ன ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பவர் டூல்ஸ்லாம் வந்து ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஆல் டைப் ஆஃப் பவர் டூல்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட வந்து கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் இது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார் வாஷர், பைக் வாஷர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சர் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டருமே வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம வந்து கவர் பண்ணலாம் தான் கைஸ் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 மாதிரியான ஒரு 3 வீடியோஸாக தான் ரிலீஸ் பண்ண போகிறோம். ஏன்னா பவர் டூல்ஸை வந்து ஒரு வீடியோவாக கவர் பண்ணிடலாம். அடுத்து வாட்டர் ஜெட் மிஷின் இருக்குல்ல, அதாவது கார் வாஷர்ஸ், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவாக கவர் பண்ணிடலாம். அண்ட் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் எப்படி ஒர்க் ஆகுது அதோட ப்ரொசீஜருமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கவர் பண்ணிடலாம்னு சொல்லி தான் இன்னைக்கு வந்திருக்கோம். ஸோ உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோ போகலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஷோரூம்குள்ளே வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. அண்ட் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம வந்து வீடியோ கவர் பண்ணிக்கலாம். அண்ட் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஏர் கம்ப்ரெசர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. ஸோ நிறையா இது பார்த்தீங்கன்னா 2 வீலர் ஷாப்ஸ்க்கு, மெக்கானிக் ஷாப்ஸ்க்குலாம் அது தேவைப்படும்ல. ஸோ அது மாதிரியான இது இருக்கு. அண்ட் வேக்யூம் கிளீனர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வச்சிருக்காங்க. வேக்யூம் கிளீனர், வெட் அண்ட் ட்ரை வேக்யூம் கிளீனர், ஸோ அதெல்லாம் கூட நிறையா வச்சிருக்காங்க. அண்ட் நிறையா மிஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நேம் தெரியாத நிறையா மிஷின்ஸ்லாம், டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மிஷின்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அண்ட் பவர் டூல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹேண்ட் ட்ரில்லராக இருக்கட்டும், அவ்வளோ டிசைன்ஸ் ஆஃப் கிரைண்டிங் மிஷின்ஸ், நிறைய மிஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூல்ஸ், இந்த டூல் கிட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வச்சிருக்காங்க. அண்ட் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்கு தேவையான எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. கீழே பாருங்க எவ்வளோ பவர் டூல்ஸ், ஸ்பேனர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து வாட்டர் ஜெட் மிஷின்ஸ் வந்து வச்சிருக்காங்க. கார் வாஷர், பைக் வாஷருக்கு தேவையான அந்த வாட்டர் ஜெட் மிஷின்ஸ். இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஓகே காய்ஸ், நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வாட் என்டர்பிரைசஸோட ஓனர் சார் இருக்காங்க. ஸோ ஹாய் சார், எப்படி இருக்கீங்க? வெல்கம், நல்லா இருக்கேன். ஓகே சார், நம்மகிட்ட அந்த ஸ்வாட் என்டர்பிரைசஸில் என்னென்ன நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம் சார்? எல்லோருக்கும் வணக்கம். என்னோட பேர் குணசேகரன். எங்கள் கம்பெனியோட பேர் ஸ்வாட் என்டர்பிரைசஸ். ஸ்வாட் என்டர்பிரைசஸ் ஈரோட்டில் இருக்குது. ஈரோடுனா ஈரோடு பெருந்துறை ரோடு, பழையபாளையம் பஸ் ஸ்டாப்பில் வந்து இருக்கிறது நமக்கு. ஸோ ஈரோட்லேருந்து வந்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ்க்கு அடுத்த ஸ்டாப் தான் நம்முடைய பழையபாளையம் மெயின் ரோட்லேயே இருக்கிறது நமக்கு. ஸோ பெருந்துறை, திருப்பூர், கோயம்புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா கலெக்டரேட்டுக்கு முன்னாடியே இருக்கலாம். நம்ம ஷாப் ஓப்பனிங் எவ்ரிடே வந்து பார்த்தீங்கன்னா 8 o'clock ஓப்பனிங். ஈவினிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 9 o'clock வரைக்கும் சண்டே ஓப்பன் தான் இது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக சன் வாட்டர் ஹீட்டர் ஒரு 18-20 வருஷமாக வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த சன் வாட்டர் ஹீட்டரை சொல்கிறப்ப தான் சில விஷயங்கள் உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். எங்களுக்குன்னு சில குட்வில் இருக்குது. ஸ்வாட் என்டர்பிரைசஸ் அப்படிங்கிறதுக்குன்னு இருக்கக்கூடிய சன் வாட்டர் ஹீட்டர் இருக்குன்னு. அதே மாதிரி இந்த மோட்ரு, கார் வாஷர் மோட்ரு வந்து பார்த்தீங்கன்னா யூனிடெக் அப்படிங்கிற ஒரு மோட்ரு இண்டஸ்ட்ரி கூட வந்து நம்ம டைப் பண்ணி இந்த மோட்டரோட வைண்டிங்கை மட்டும் நாங்கள் வந்து பண்ணுறோம். மற்ற சில இதெல்லாம் வந்து வெளியிலேருந்து தான் வாங்கிக்கிறோம். ஏன்னா வைண்டிங் தான் முக்கியம். ஸோ அந்த வைண்டிங்கில் ஒரு பிரச்சனை நம்ம என்ன ஒரு மிஷினோட காஸ்ட் வந்து 80% 60% அதுக்கு போடும். ஸோ அதனால் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறது வந்து கார் வாஷர் பற்றி ஓகேங்களா. ஏன் இந்த கார் வாஷர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஸ்வாட் என்டர்பிரைசஸ் நல்லா பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குற இந்த ஒரு 1.5-2 வருஷமா தான் இந்த கார் வாஷர் பூமா இருக்கு. கண்டிப்பா ஏன் பூமா இருக்குன்றது நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. பட் இது வந்து 15 வருஷமா மார்க்கெட்ல இருக்குது. 15 வருஷமா இருக்கு. இப்பதான் வந்து பூமா தெரியல அப்படின்ற பட்சமா இருந்துச்சுன்னா நாங்க இதுக்கு முன்னாடி வந்து கஸ்டமைஸ் பண்ணோம். ஓகே, ஒருத்தர் யாரா இப்ப நீங்களே வர்றீங்க சார், எனக்கு வந்து மோட்டர் பண்றீங்களா, எனக்கு இந்த மாதிரி ஒன்று வேணும், ஒரு 500 பீஸ் என் பேர்ல பண்ணிடுவோம், உங்க பேர்ல பண்ணிடுவோம் பண்ணிட்டு இருக்கப்ப அவங்க கொண்டு போயிட்டு இது சரியான எப்படி விற்கிறாங்களோ என்ன அதான் நமக்கு வந்து தெரியாது அந்த மாதிரி. பட் கோவிட்க்கு அப்புறமேட்டுக்கு எங்களோட பிசினஸ் ஸ்லோ ஆனனால நாங்கள் நேரடியாக கஸ்டமரை டார்கெட் பண்ணோம். அப்போ நல்லா பாருங்க, கஸ்டமரை டார்கெட் பண்ணல எங்களுடைய ப்ரெசன்டேஷன், எங்களுடைய சர்வீஸ், எங்களுடைய அதோட குவாலிட்டி இது எல்லாம் நல்லா இருக்கிறதுனால தான் நிறைய பேர் தேடி வந்து நிறைய பேர் தூசி தட்டி தூக்கி வெளியில வைக்கிறாங்க. ஓகே, இப்போ புரியுது இல்லைங்களா நான் சொல்றேன். ஸோ அந்த குவாலிட்டியை
கடைசி வரைக்கும் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க தான் ஸ்வாட் என்டர்பிரைசஸ். இப்போ ஒரு கார் வாஷ்னு இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குதோ அதை வாங்கி தான் நீங்கள் கழுவிக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தீங்க. இப்போ அப்படி இல்லை, உங்கள் 2 வீலர் கழுவணுமா அதுக்குன்னு தனியாக நான் மிஷின் வச்சிருக்கேன். கார் வச்சிருக்கீங்க, அது ஷிஃப்ட் மாருதி 800 அதுக்கு ஒரு வண்டி, என்கிட்ட கிறிஸ்டா இருக்கு பெரிய வண்டி இருக்கு அதுக்கு ஒரு வண்டி, என்கிட்ட ஈச்சர் இருக்கு அதுக்கு ஒரு வண்டி, இல்லை சார் என்கிட்ட டிப்பர் லாரி டாரஸ் வச்சிருக்கேன் அதுக்கு சார் என்கிட்ட ஒரு 50 லாரி வச்சிருக்கேன் அதுக்கு. இந்த மாதிரி தேவைக்கு தகுந்த மாதிரி உங்கள் செலவை வந்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி பண்ணுறேன். பாருங்க ஒரு 15 மாடல் இருக்குது உங்களுக்கு. 15 மாடல் வாட்டர் 15 கார் வாஷர்ல வந்து 15 மாடல் இருக்கு. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பாருங்க நான் கையில் எடுத்து தெளிவாக காட்டுறேன் பாருங்க ஒன்று. ஸோ என்னன்னா எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கு, நீங்கள் வாங்கக்கூடிய எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கு. அதனால தான் வந்து கஸ்டமர் வந்து உங்களால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல. ஸோ அதனால நம்ம பிராண்ட் நேம் வந்து இதானே சார்? ஹீரோ ஜெட்டுங்கிறது தான். ஸோ ஸ்வாட் என்டர்பிரைசஸோட பிராண்ட். இந்த ஹீரோ ஜெட்லயே வந்து இதுலயும் சில மாற்றங்கள்லாம் பண்ணி வேற வேறலாம் இருக்கும். ஸோ நீங்க நல்லா அதை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிக்க, வேற ஒன்றும் கிடையாது. ஸோ இதுல பாருங்க ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 110 பார் வரக்கூடிய அளவுக்கு இருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5800 ரூபாய், 5800. நீங்க எங்க வேணாலும் சர்ச் பண்ணலாம். 5800 ரூபாய்க்கு யாரும் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ 5800 ரூபாய் நம்ம வந்து இது வந்து 1 வருஷம் கேரண்டியோட கொடுக்குறவங்களுக்கு வந்து இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாருதி 800 அந்த மாதிரி ஒரு சின்ன வெஹிக்கிள்ஸ் வச்சிருக்கிறவங்களாம் வந்து பைக் கழுவிக்கலாம், வீடு போர்ட்டிகோ கழுவிக்கலாம். இது வந்து காமனா நீங்க எதை வேணாலும் நீங்க வந்து வாஷ் பண்ணலாம். ஸோ இது வந்து 5000 ஸ்டார்டிங் பிரைஸ். ஆமா இதுதான் ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து 4900 கொடுத்துருந்தோம். அதுல இருந்து கொஞ்சம் குவாலிட்டி பண்ணி அது வந்து ஆர்மேச்சர் டைப் மோட்டர். இப்போ இதை வந்து இண்டக்ஷன் மோட்டர்லயே போட்டோம். இப்போ இது இண்டக்ஷன் மோட்டர். ஆமா இண்டக்ஷன் மோட்டர்லயே. காயில்லாம் இதுல வந்து இதுன காப்பர் காயிலா இருக்குமா அலுமினியம் காயில்? சார் அதாவது காப்பர், அதாவது உங்க ரோட்டர் வந்து பாத்தீங்கன்னா காப்பரோட அலுமினியத்துல இருக்கிறது தான் நல்லா இருக்கும். காயில் வந்து காப்பர்ல இருக்கு. காப்பர் தான். காப்பர் காயில் வந்து காப்பர். அந்த காப்பருக்கு ரோட்டர் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா சூடாகாம இருக்கணும்னா உங்களுக்கு வந்து அலுமினியத்துல வரும் உங்களுக்கு வந்து. ஸோ காயில் வந்து காப்பர் காயிலும் இருக்கிறது, காப்பர் கோட்டடும் இருக்கிறது. ஸோ என்ன ஒண்ணுன்னா இதுக்கு உங்களுக்கு 1 வருஷம் நம்ம வாரண்டி இருக்கு. ஓகேங்களா? இதுக்கு வந்து 1 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். இதன சர்வீஸ் வாரண்டியா இருக்கும் சார்? இல்ல இந்த அதாவது இந்த காயில் 1 வருஷத்துக்குள்ள போயிடுச்சு அப்படின்னா ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்குது. மற்றபடி முன்னாடி இருக்க பம்புக்கோ கன்னுக்கோ ஓஸுக்கோ வந்து கேரண்டி வரும். ஏன் சார் அதுக்கு வராது? இதெல்லாம் ஆயில்ல தான் ஓடக்கூடியது. இதெல்லாம் ஒன்றும் வராது. ஏதாவது பிசிக்கல் டேமேஜ் பண்ணும், இல்லை நம்ம யூஸ் ஆகுறதுனால ஒரு ஆயில் சீலோ வாட்டர் சீலோ 90 ரூபாய் 100 ரூபாய்க்கு நம்ம மாற்ற போறோம். அவ்வளோதான் உங்களுக்கு வந்து. இது வந்து ஹவர் ரேட் எவ்வளவு நேரம் அதை வந்து ஓட்டலாம்? அப்படிலாம் இருக்கு. 24 ஹவர்ஸ் ஓட்டுங்க. 24 ஹவர்ஸ் ஓட்டலாம். நம்ம வந்து யூடியூபர்ஸ்லயும் நீங்க வந்து ஆக்சுவலி என்ன சொல்றேன்னா இந்த மாதிரி உங்களுக்கு நீங்களாம் என்ன மாதிரி உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் நீங்க கேட்கலாம். 24 ஹவர்ஸும் ஓட்டலாம். பட் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா கன்னை பிடிச்சிங்கன்னா விடாம ½ an hour ரன் பண்ணாதீங்க. விட்டு பண்ணக்கூடாது. இல்ல விட்டுறலாம். அதாவது ஒரு கார் கழுவுறீங்க, இல்லை ஒரு லாரியை கழுவுறீங்க, 4 டயரும் பிளாட்ஃபார்மும் அடிக்கிறதுக்கு அதிகபட்சமா 20 நிமிஷம் 25 நிமிஷம் போதும். அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் தேய்ப்பீங்க இல்லையா, அதை கொஞ்சம் அந்த பிரேக் அதுக்கு கொடுத்துருங்க. பிடிச்சிக்கிட்டே இருக்காதீங்க. அப்ப என்ன பண்ணா மோட்டர் ஓவர் டெம்பரேச்சர் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆச்சுன்னா திரும்பி ஆன் ஆகிறதுக்கு ஒரு ½ an hour. கண்டினியூஸா எவ்வளவு நேரம் ஓடலாம்? கண்டினியூஸா வந்து பாத்தீங்கன்னா விடாம கன்னை பிடிச்சிங்க அப்படின்னா ஒரு 25 நிமிஷம் ½ மணி நேரம் ஓடலாம். என்கிட்ட 3 மணி நேரம் ஓட்டுறதுக்கு உண்டான மோட்டருக்கு அது கூட 3 மணி நேரம்லாம் உங்களால் பிடிக்க முடியாது. அது வந்து கமர்ஷியலுக்குன்னு தனியாக நாங்கள் 40,000 ரூபாய் 50,000 ரூபாய்க்கு இருக்கு. அதுவும் 24 ஹவர்ஸ் ஓடக்கூடியதான். பட் என்ன ஒன்றும் அப்படின்னா அதையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எவ்வளோ நம்மளாம் கையில் பிடிக்க முடியாது. முதல்ல ½ மணி நேரமாக உங்களால் பிடிக்க முடியாது. இப்படி பண்ணுனா உங்களுக்கு லைஃப் நல்லா வரும். எந்தெந்த இடத்துல போர்ட்டிகோலாம் வாஷ் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு 3/4 மணி நேரம் பிடிக்கும். ஒரு ½ மணி நேரம் பிடிச்சு ஒரு நான் சொல்றது என்னன்னா ஜஸ்ட் ஒரு ஃபியூ மினிட்ஸ் அது பிரேக் கொடுத்தா லைஃப் நல்லா வரும். ஆமாம் அதை பிரேக் கொடுத்தனா அப்போ நான் சும்மா வேணிக்கு அப்படி கிடையாது. நீங்கள் டயர் கடிச்சிட்டு ஒரு சோப் ஆயில் போட்டு தேய்ப்பீங்களா, அந்த பிரேக் கொடுங்க. நீங்களும் உங்க டயத்தை வேஸ்ட் ஆக வேண்டாம், அதுக்கு பண்ண வேண்டாம். அந்த பிரேக் கொடுத்து பிசினஸ் பர்பஸ்க்குமே வந்து பாத்தீங்கன்னா தாராளமா நீங்க வீடுகளில் கொண்டு போயிட்டு வாஷ் பண்ணி கொடுக்குறீங்க. அந்த மாதிரி ஹோம் பர்பஸ் பண்றாங்க. 2 வீலர் சர்வீஸ் மெக்கானிக்ஸ் இருக்காங்க, அவங்க பண்றாங்க. ஒரு சில 2 வீலர் மெக்கானிக் இருப்பாங்க, அவங்க வண்டியை வாஷ் பண்றதுக்கு வெளியே விடுவாங்க. சர்வீஸ் சென்டர் வச்சிருக்கவங்கள அந்த மாதிரி உள்ளவங்களுக்கும் நம்ம கிட்ட மிஷின் இருக்குது. ஸோ அந்த மாதிரி எல்லா விதமான மிஷினும் இருக்கு. இந்த மாடல் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து 1600 வாட்ஸ் 130 பார்ல வரக்கூடிய. ரெண்டுக்குமே வித்தியாசம் நல்லா இருக்குது பாருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க 2 கலர் இருக்கு. இத கையில போடுங்க ஒரு நிமிஷம். இதுல 2 கலர் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா 6600 ரூபாய். ரெண்டுமே 6600 ரூபாய் 130 பார். அதுக்கு வெயிட் வித்தியாசம் தெரியுது இல்லீங்களா? ஆமா சார். இது கொஞ்சம் அதுதான் ரேட்டுக்கு உண்டான வித்தியாசம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1600 வாட்ஸ் வருது 6600 ரூபாய். இது உங்களுக்கு இத பிடிங்க பிரதர். ஓகே. இப்போ இத விட இது கொஞ்சம் என்ன டிஃபரன்ஸா இருக்கும் சார்? காயில் அந்த கோர் எல்லாம் வந்து ஜாஸ்தி வரக்கூடியது இது. ஓகேங்களா? அதோட இது டைமிங் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுமா? இது வந்து பாருங்க இத கையில பிடிச்சு பாருங்க. இது பாருங்க அதுக்கு பிடிச்சிங்களா, இது பிடிச்சிங்களா? ஓகே. அதோட பாத்தீங்கன்னா இத உங்களுக்கு காட்டணும் இல்லீங்களா? இத காட்றப்ப ரெண்டுக்குமே ஏன்னா பாக்க ஒரே மாதிரி தான் இருக்கு. சோ அதனால சொல்றேன். இங்க பாருங்க இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆன் ஆஃப் சுவிட்ச் இங்க இருக்கு. இதுல ஆன் ஆஃப் சுவிட்ச் இந்த சைடுல இங்க இருக்குது. ஓகே ஓகே. இதோட ஸ்பெசிஃபிகேஷன் பாருங்க. இது வந்து 1600 வாட்ஸ். இதோட ஸ்பெசிஃபிகேஷன் இங்க இருக்கு பாருங்க. இது 2000 வாட்ஸ். 2000 வாட்ஸ். ஆமா இங்க பாருங்க. இங்க இருக்கு பாருங்க. பவர் வந்து 2.5 கிலோவாட்னு போட்டுருக்கு. ஓகேங்களா? ஒரு 2000 வாட்ஸ் நீங்க வந்து இது பண்ணிக்கலாம் அது. ஓகேங்களா? சோ அப்ப இது வந்து பாத்தீங்க அப்படினா இந்த 2000 வாட்ஸ் வர்றது வந்து பாத்தீங்க அப்படினா இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 7300 ரூபாய். 7300 ரூபாய்.
ஸோ நம்ம 5800 கொடுத்தேன், அந்த வித்தியாசத்தை நீங்க ஃபீல் பண்ணீங்க. ஸோ 6600, இது வந்து 7300. ஓகேங்களா? ஒவ்வொரு ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி அதோட கெப்பாசிட்டி மாறுது. ஸோ அந்த கெப்பாசிட்டினால என்ன ஆகும்? நம்ம வந்து டைமிங் இன்க்ரீஸ் ஆகுமா இல்லை என்ன? லைஃப் நல்லா வரும், அவ்வளோதான். ப்ரெஷரும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும் இல்லைங்களா, அதுதான் உங்களுக்கு. ஸோ இதில் வந்து ப்ளூ கலர், ரெட் கலர் ரெண்டுமே இருக்கிறது உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு மாடல், 2 மாடல், 3 பார்த்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2400 வாட்ஸில் இதோட டயாவை பாருங்க. இந்த மோட்டரோட டயா தெரியுது பாருங்க. இந்த மோட்டரோட டயா பாருங்க. இது பெருசு, இது கோர் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காயில் பெருசாக வரக்கூடியது. ஓகே சார். ஸோ 2400 வாட்ஸ் இங்கே காட்டுங்க ஸ்பெசிஃபிகேஷன். 2400 வாட்ஸ். ஓகே. 150 பார் ப்ரெஷர். 150 பார். ஆமாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்டா, எக்ஸ்யூவி, ஸ்கார்பியோ, ஜைலோ, கொஞ்சம் பெரிய வண்டியெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகக்கூடியது உங்களுக்கு. அதே இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது 2400 வாட்ஸில் இது பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செமி கமர்ஷியலாக யூஸ் பண்ணக்கூடியது. செமி கமர்ஷியலாக யூஸ் பண்ணிக்கலாம். செமி கமர்ஷியலாக யூஸ் பண்ணக்கூடியது. இது வந்து அது 8300, இது 8900. இது வந்து ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணுறாங்க அப்படின்னா அது அந்த மாதிரி இருக்குது. இது வந்து 8900 உங்களுக்கு வந்து. ஓகே சார். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிப்பர் லாரி, டாரஸ்ல கழுவுற அளவுக்கு இருக்கக்கூடியது. கைஸ் பாருங்க, ஒரு லாரி, டிப்பர் லாரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணிக்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது இனி இந்த கலர் வர, இந்த கலர் தான் உங்களுக்கு ஸ்பெசிஃபிகேஷன் காட்டுறேன் நான். பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே வந்து 210 பார் ப்ரெஷர் வரக்கூடியது. ப்ளூ கலர் வராது, ரெட் கலர் தான் வரும். ஸோ உங்களுக்கு அதனால இது வந்து 210 பார் ப்ரெஷர் வரக்கூடியது தான் உங்களுக்கு வந்து. வெயிட்டாக இருக்குது சார். ஓகேங்களா? இது நம்ம ரேட் சொல்றது எல்லாமே ரீட்டைல் பிரைஸ் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ ஹோல்சேலாக இது நம்ம வந்து யாருக்கும் நம்ம சப்ளை பண்ணலாமா? ஏன்னா வெளியூர்ல டூல் ஷாப் மாதிரி வச்சிருப்பாங்க. நான் ஒரே விஷயம் என்ன சொல்றேன்னா, முன்னாடி சொன்னது தான், நாங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிட்டு இருந்து நேரடியாக வரோங்கிற. நீங்கள் 50 மோட்டர் கொடுக்குற ரேட்டை தான் நம்ம கொடுக்குறோம். ஓகே, அப்போ நீங்களே விலையெல்லாம் சொல்லிடுறீங்களே, வாங்கிட்டு போய் விற்கிற எனக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னா, மேபி நீங்கள் வந்து குவான்டிட்டி அதிகமாக கொடுக்குறப்போ உங்களுக்கு ஸ்பேர்ஸ் எல்லாம் நாங்கள் ஃப்ரீயாக கொடுப்போம். அது 1000 ரூபாய் ஸ்பேராக இருக்கலாம், 800 ரூபா ஸ்பேராக இருக்கலாம். சர்வீஸ்க்கு வரப்போ அந்த ஸ்பேரை கொஞ்சம் ஃப்ரீ கொடுக்குறப்ப உங்களுக்கு ஒரு மோட்டருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட மார்ஜின் வர அளவுக்கு பண்ணுவோம். ஸோ கிளியராக நான் சொல்கிறேன், இது வந்து ஹோல்சேல்ன்றதுனால எல்லாருக்கும் சந்தேகம். அது எப்படிங்க ஹோல்சேலுங்கிறீங்க? ஒரு கடைக்காரராகவே வந்தால் நீங்கள் தான் யூடியூப்ல எல்லா வேலையும் சொல்லிடுறீங்களா? இப்போ நான் கொண்டு போய் உங்களோட நீங்கள் தாராளமாக என் ரேட்டுக்கு விற்றாலும் இதுக்கு கொடுக்குற ஸ்பேர்ஸை உங்களுக்கு பண்ணுங்க. ஒரு மோட்டருக்கு 400 ரூபாய் 500 ரூபா வரத்து வர ஸ்பேர்ஸ் அடிக்கடி தேவைப்படுமா மக்களுக்கு? வரும் கண்டிப்பாக. அதாவது ஆயில் மாத்துறது இருக்குது, ஒரு சர்வீஸ் பண்ணுறது. ஒரு 2 வீலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2 வீலர் விற்கிறவங்களுக்கு மார்ஜின் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆஃப்டர் சர்வீஸ் அவங்கள்ட்ட பண்ணுறாங்களே, அந்த சர்வீஸ் மூலமாக அவங்களுக்கு ஒரு ஏர்னிங்ஸ் கிடைக்கும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்டென்ஷன் ராடு வர்றது இருக்கும், இல்லை ஹோஸ் எக்ஸ்ட்ரா ஹோஸ் கொடுக்கும். இந்த மாதிரி மற்றதை வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்குறோம். அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் வந்து நாங்கள் வந்து பண்ணி கொடுக்குறோம். ஸோ இது ஹோல்சேல் ப்ரைஸுங்கிறது ஒரு பீஸ் எடுத்தாலும் 10 பீஸ் எடுத்தாலும் இதுதான் இதோட விலை உங்களுக்கு வந்து. பட் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்கள தான் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மார்ஜின் கிடைக்கிற மாதிரி. அது கூட இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு 50 பீஸ் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 பீஸ் ஃப்ரீ பீஸாகவே வரும். அப்படியா? யோசிச்சு பாருங்க. அப்போ 10,000 ரூபாயில் வந்து பார்த்தீங்க 10,000 மோட்டர் 5 பீஸ்னா உங்களுக்கு 50,000 ரூபாய் ஃப்ரீ வருது இல்லையா? ஏன்னா நீங்கள் வந்து 50 மோட்டருங்களை மோர் தென் ஒரு 2 லேக் 3 லேக் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கிறப்ப உங்களுக்கு அந்த பெனிஃபிட் கிடைக்கும். ஓகே கைஸ், யாரும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஹோல்சேலாக எடுத்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் வந்து சார்ட்டை டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் பெனிஃபிட் ஏன்னா ஹோல்சேல்லாம் வந்து சார் நான் ஆரம்பிக்கிறேன் 1 பீஸ் 2 பீஸ் 10 பீஸ்னா அதுக்குண்டான மாதிரி தான் பண்ணுவாங்க. அதை வந்து பார்த்துக்கலாம். ஓகே, நம்ம இப்போ 1 2 3 and 4 5 6 6 மாடலுக்கு மேலே பார்த்துட்டோம் நம்ம. இப்போ ஸோ பாருங்கள், இது பாருங்கள், இந்த மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 8900 ரூபாய் இருக்கிறது. இது ப்ரெஷர் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட இருக்கிறது. ஓ, ப்ரெஷர் இதில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க? அதெல்லாம் ப்ரெஷர் வந்து ஹேண்டிலே அட்ஜஸ்ட் அது வந்து கன்னிலேயே நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணக்கூடியலாம். கன்னிலேயே அட்ஜஸ்ட் பண்ணக்கூடியலாம். பட் இந்த ப்ரெஷர் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பர்பஸ் யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு வந்து அந்த ப்ரெஷர் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுக்கலாம். ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்து இங்கே வந்துடும். இதை நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணுங்கள். நம்ம கொடுக்குற விலை யாருமே கொடுக்க மாட்டாங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8900 ரூபாய் தான் வருது. 8900. ஸோ இது ஒரு ப்ளஸ்ஸாக எடுத்து அவங்க ரேட்டெல்லாம் அவங்க கொஞ்சம் ஜாஸ்தி சொல்லுவாங்க. நம்மகிட்ட அந்த அளவுக்கு ரேட் வந்து கம்மியாக தான் வரும் உங்களுக்கு வந்து. இதுலயே வந்து பாத்தீங்க அப்படின்னா ட்ராலி வச்சு வித் பிரஷர் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட இருக்கு. गाइस இங்க பாருங்க, ட்ராலியோட வருது. வித் ட்ராலியோட பிரஷர் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட வர்றது உங்களுக்கு இருக்கிறது. உங்களுக்கு இங்க அந்த ஸ்பெசிஃபிகேஷன் வந்துருது. உங்களுக்கு வந்து 2700 வாட்ஸ் வருது பாருங்க. 2700 வாட்ஸ் வருது. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10900 வரும். 10900. ஆமா, 10900. இதோட கெபாசிட்டி என்னென்ன வெஹிக்கிள்ஸ்லாம் வந்து இதுல நீங்க நார்மலா வந்து நீங்க வந்து ஈச்சர் வரைக்குமே கழுவிக்கலாம். ஈச்சர் வரைக்குமே கழுவிக்கலாம் உங்களுக்கு வந்து. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுல சார் டிஃபரெண்டா பாத்தீங்க அப்படின்னா இந்த இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா கமர்ஷியல்ல வந்து மாட்டு பண்ணை எல்லாம் வச்சிருக்காங்கல்ல, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வச்சிருக்கிறவங்க, டிராக்டர் வச்சிருக்கிறவங்க, அந்த மாதிரி வாஷ் பண்றவங்களுக்கு வந்து இது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இது பாத்தீங்க டிப்பர் லாரி டாரஸ் கழுவுறதுக்கு. ஓகேங்களா? இது வந்து கொஞ்சம் இது பூஸ்டர் பம்போட வர்றதுனால இது என்ன சார் எக்ஸ்ட்ரா? இது என்ன பம்பா? ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இண்டக்ஷன் மோட்டர் மட்டுமே பேலன்ஸ் பண்ணி ஓடக்கூடியது. இது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிஸ்டன் இங்க வர்றதுனால ஆயில் டேங்க் தனியா கொடுத்துறதுனால பூஸ்ட் பம்ப் வர்றதுனால உங்களுக்கு மற்றது இது வந்து ப்ரெஷர் வந்து ஓரளவுக்கு வந்து மீடியமா தான் இருக்கும். பட் லைஃப் நல்லா வரும்.
ப்ரெஷர் நமக்கு முக்கியம் லைஃப் வந்து பெட்டரா வரும். இல்லை எல்லாமே இந்த தேவை கோழி பண்ண உள்ளவங்க இல்லை வந்து கொஞ்சம் நேரம் அதிகமாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து நார்மலாக இந்த வாட்டர் பம்பெல்லாம் வந்து நாட் ஒன்லி இந்த வெஹிக்கிள்ஸ் கழுவுறது மட்டும் இல்லை, ஃபார்ம் வச்சிருக்கவங்களுக்கு கூட இது வந்து யூஸ் ஆகும். ஆமாம். ஸோ இதில் வந்து நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு டொமஸ்டிக், அதாவது வீட்டுக்கு நான் சொந்தமாக வச்சிருக்கேங்க, எனக்கு கொஞ்சம் கம்மியான பட்ஜெட்டில் வேணும், வெஹிக்கிளுக்கு தகுந்த மாதிரி ஒரு 500-800 இருந்து உங்களுக்கு அப்படியே எல்லாமே சொல்லிட்டு வந்தோம். இனி கொஞ்சம் செமி கமர்ஷியல் வேற, கமர்ஷியல் வேற நமக்கு அந்த மாதிரி. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா செமி கமர்ஷியல். இது வந்து பார்த்தீங்கன்னா 3 HP வர்றது. இது இந்த மாதிரி வீலோட வரக்கூடியது. இதுலேயும் ப்ரெஷர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கிறது உங்களுக்கு. இது இன்லெட், இது அவுட்லெட். இதில் வந்து இந்த ஹோஸ் வந்து நீங்களே ரொட்டேட் பண்ணி சுற்றுற மாதிரி தான் இருக்கும். இதில் கிட்டத்தட்ட மோர் தென் வந்து ஒரு 10 மீட்டர் அளவுக்கு உங்களுக்கு ஹோஸ் வரக்கூடியது இருக்கும் உங்களுக்கு. ஸோ கார்டனிங் வச்சிருக்கிறவங்க, வேற எதுக்காக வச்சிருக்கவங்களுக்கு யூஸ் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு வந்து வரும் உங்களுக்கு வந்து. ஸோ அந்த திங்ஸ் எல்லாம் இதில் நீங்கள் வச்சுக்கிற மாதிரி இங்கே வந்து வந்துடும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா 3 HP வர்றது அப்படிங்கிறனால 180-190 ரூபாய் வருவதனால இது வந்து ஒரு 15,900 வரக்கூடியது இருக்குது. வந்து இந்த ஒரு மாடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்டர் சேஸ் க்ளீன் பண்ணுறதுக்கு உண்டான நாசிலும் வந்து இதே கூட வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொட்டேட்டிங் நாசில் சொல்லுவாங்க. இது கூட காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுக்குறோம் நாம. இது செட்டோட வர்றது இல்லைங்க, இது வாங்குறவங்களுக்கு இது நம்ம காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுக்குறோம். இது வந்து அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு அந்த ஸ்கீம் இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து கொடுத்துட்டு இருப்போம் வந்து. ஸோ இது வந்துருது ஓகேங்களா. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல் அதே ட்ராலிலே இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபோக்கஸ் பண்ணுங்க, இந்த இடத்துல வந்து சென்ட்ரிஃபியூகல்னு போட்டிருக்கு பாருங்க. ஓகே, சென்ட்ரிஃபியூகல் இது வந்து சென்ட்ரிஃபியூகல் மோட்டர். இந்த சென்ட்ரிஃபியூகல் மோட்டருக்கும் நீங்க இண்டக்ஷன் மோட்டருக்கும் என்ன வித்தியாசம் வரும் பாருங்க. இதுல வந்து நான் திருப்பிக்கிறேன் பாருங்க, இங்க தெரியுது இங்க பாருங்க. ஹீரோ ஜெட் எடுத்துக்கங்க. ஓகே, ஹீரோ ஜெட் இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 200 பார் வரைக்கும் போகக்கூடிய அளவுக்கு ப்ரெஷர் இருக்கக்கூடியது உங்களுக்கு. ஓகேங்களா. இது என்னன்னா இதெல்லாம் வந்து கன் அமுத்துனா மோட்டர் ஆன் ஆகும், கன்னை விட்டா ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆயிடும். பட் சென்ட்ரிஃபியூகலை பொறுத்த வரைக்கும் என்னன்னா இது நீங்க நான் சொன்ன மாதிரி எவ்வளவு நேரம் வேணாலும் ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். அந்த வித்தியாசம் சொல்றேன். மோட்டர் ரன் ஆயிட்டே கன்னை விட்டுட்டீங்கனாலும் இது மோட்டர் ஓடிக்கிட்டே இருக்கும். பட் ஆனா இது வாங்குறவங்க மேக்ஸிமம் ஒரு நிமிஷத்துக்குள்ள போய் மோட்டர் ஆஃப் பண்ணிக்கிங்க, சும்மாவே விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போகும், ட்ரையா ஓடிட்டு இருக்க வேண்டாம். ஸோ இது அந்த மாதிரியான டைப் மெத்தட். இது வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சென்டரோ இல்லை தறிப்பட்ட வச்சு இந்த சில இதுக்கெல்லாம் வாஷ் பண்ணுறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி இடத்துக்கு வந்து நம்ம வந்து இதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறோம் நம்ம. ஸோ அந்த மாதிரி செமி கமர்ஷியல். ஆமாம், செமி கமர்ஷியல். இது 15,900, இது வந்து 12,900. ஓகேங்களா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இங்கே வாங்க, இங்கே பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இவ்வளோ சொல்கிறேன், இது அப்படியே ஃபுல்லாக பியூர்லி கமர்ஷியல் இதெல்லாம். ஓகேங்களா. இது பாருங்க, நான் வேணா அப்படியே அங்கே கொண்டு வரேன் பாருங்க. சார் இது வரைக்கும் நம்ம வந்து செமி கமர்ஷியல் பார்த்துருக்கோம், அடுத்து கமர்ஷியல். அது ஆமாம், இது வந்து பியூர்லி கமர்ஷியல். ஓகேங்களா. அந்த ஸ்ட்ரக்சர், அந்த மோட்டர் நீங்க ஒரு விஷயம் கேட்டீங்க பாத்தீங்களா, சார் இது என்ன சார் இப்படி இருக்குதுன்னு கேட்டீங்களா. இப்போ இங்க கனெக்ட் ஆகும் பாருங்க. ஸோ இந்த மாதிரி செட்டப் எல்லாம் அந்த மோட்டருக்கு தான். அதனால தான் நான் அதை சொன்னேன் உங்களுக்கு. கொஞ்சம் லைஃப் வந்து நல்லா வரும், பட் ப்ரெஷர் வந்து கான்சென்ட்ரேட்டடா கொஞ்சம் வந்து மீடியமா தான். ஏன்னா ஆர்பிஎம் வந்து இமிடியேட்டா ரேஸ் ஆகும், அதில் ஆர்பிஎம் வந்து கம்மியா வர்றதுனால. ஸோ உங்களுக்கு வந்துருக்கும். இந்த யூஸ் பண்ற பம்ப் எல்லாம் என்ன பம்ப் சார்? ஸோ இது எல்லாம் அதாவது இது இதுவும் வந்து இண்டக்ஷன் டைப் மோட்டர் தான். இது கன் ஆன் பண்ணாவே மோட்டர் ஓடு, கன்னை விட்டு ஆஃப் ஆயிடும். அது ஒன்று சென்ட்ரிஃபியூகல் மட்டும் தான் அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஆஃப் ஆகுற பிளஞ்சர் டைப்ல மாதிரி வர்றதுனால அது வந்து உங்களுக்கு ஆஃப் ஆகக்கூடியது வந்து அது ஆஃப் ஆகாதது அது மட்டும் தான். அது ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 3 HP வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு 50 லாரி வச்சிருக்கிறவங்க கூட 10-20 லாரி வச்சிருக்கிறவங்க கூட யூஸ் பண்ணலாம். இதை மட்டுக்குமா ஒரு சின்ன இன்ஸ்டியூஷன் ஸ்கூல்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க, ஒரு 4-5 வேன் இருக்கு, 10 வேன் இருக்கு. ஒரு சில ஸ்கூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 50-100 பஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி போய் 200 பார், இது வந்து 180 பார் வரக்கூடியது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கமர்ஷியல் மோட்டர். இது பியூர்லி வந்து பார்த்தீங்கன்னா கேசோலைன் பெட்ரோல்ல இருக்கக்கூடியது உங்களுக்கு வந்து. இது வந்து எலக்ட்ரிசிட்டி இல்ல, பெட்ரோல்லே எதுக்கு அப்படின்னா இப்போ நம்ம சென்னை, கோயம்புத்தூர், ஒரு சில பெரிய மெட்ரோ சிட்டிலாம் பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ல கிட்டத்தட்ட 15-20,000 ரூபாய் கொடுத்து வாடகைக்கு இருப்பாங்க. பட் கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய பார்க்கிங்ல இருக்கக்கூடிய ஒரு சுவிட்சையோ இல்ல தண்ணியை யூஸ் பண்ண, ஏன்னா 20 வீடுக்கும் காமனான இடம் கீழே இருக்கிறது. ஓகே, அப்போ அவங்க கார் கழுவுனா கூட வெளியே போய் சர்வீஸ் சென்டர்ல தான் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஒன்று அவங்க எல்லாரும் சேர்ந்து வாங்கி வச்சுட்டா கூட யார் கழுவுன்னு நினைக்கிறா அவங்க 1 லிட்டர் பெட்ரோல், ஏன்னா பிடிக்கிறது 1 லிட்டர் தான், இல்லை பிடிக்கிற மாதிரி டேங்க் கொடு, ஒரு 1.5-2 லிட்டர் 1 லிட்டர் பெட்ரோல் ஊற்றினா ஒரு 6 தடவை கழுவிக்கலாம், 6 முறை கழுவிக்கலாம். அப்போ அவரு அந்த இடத்துல இருக்க கரண்ட்டையும் யூஸ் பண்ணல, அவர் பிளாட்ல இருந்து கூட ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து வந்து வச்சா கூட அவர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி உள்ளவங்க இல்ல, எனக்கு நமக்கு இந்த பக்கம் பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை இந்த பக்கம் தென்னந்தோப்பு இருக்கு, நான் டிராக்டர்ல வச்சு எடுத்துட்டு போறேன், இல்ல மருந்து தண்ணியை கலந்து அடிக்கணும் 30 அடி 40 அடி போகணும்னா கூட இதுக்கு பேரல கலந்து தூக்கி டிராக்டர் மேல வச்சுட்டு இழுத்துட்டு ஆன் பண்ணி விட்டீங்கன்னா மாமரம், பலாமரம், தென்னை அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், மருந்து அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் நீங்க வந்து. ஸோ அந்த மாதிரி இதுக்கு வந்து கமர்ஷியலா. ஸோ என்னன்னா கம்ப்ளீட் சொல்யூஷன் தான் நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன் நான் உங்களுக்கு வந்து. ஸோ இதுதான் நம்மளுடைய மோட்டர்ல இது. அது இல்லாம இங்க பாருங்க, இங்க இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இது பியூர்லி இதெல்லாம் நம்ம ஒரு டைத்துல வந்து பிளஞ்சர் டைப்னாவே இதுதான் பியூர். ஆமா, இது வந்து பிளஞ்சர் மோட்டருங்க. இது வந்து இது வந்து 3 பிஸ்டன்லயே பிளஞ்சர் வர மாதிரி. இது வந்து பாத்தீங்கன்னா டபுள் கன் போடுற மாதிரி, இது சிங்கிள் கன் போடுற மாதிரி வரக்கூடியது இது. ஓகேங்களா உங்களுக்கு. இதுமே வந்து இது வந்து ஆமா, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தண்ணி செலவு அதிகம். இது வந்து ஓவர்ஃப்ளோ வாட்டர் தண்ணியை டேங்க்லயே விட்டுறலாம். இது எந்த அளவுக்கு வெளியில போதோ அந்த அளவுக்கு ஓவர்ஃப்ளோ தண்ணி வெளியே வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு மாற்று ஏற்பாடு தான் இப்போ இந்த மாதிரி வந்திருக்கிறது. நார்மலா வாஷ் பண்றதை விட இதுல வாஷ் பண்ணும்போது வாட்டர் வந்து ரொம்ப கம்மியாகும். இன்னும் கூட உங்களுக்கு நான் பின்னாடி ஒரு வண்டி கஸ்டமர் நிறுத்தி இருக்கிறாங்க, நான் வண்டியை வாஷ் பண்ணி உங்களுக்கு நான் காமிச்சேன். நம்ம வந்து டெமோ பண்ணியுமே வந்து பார்த்துக்கலாம். மறுபடியும் ஒன்ஸ் அகைன் அவ்வளவுதான். நீங்க வாங்குற பொருள் அந்த கடையோட
கடையோட பேர், அந்த பொருளோட அந்த முக்கியமாக அந்த காண்டாக்ட் நம்பர் கிட்டத்தட்ட நீ யூடியூப்ல போனீங்கன்னா ஒரு 200 வீடியோக்கு மேலே வரும். எல்லாம் ஒன்றுன்னு 200 பேரும் வேற வேற ஆளுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான் வந்து சேல் ப்ரொமோஷனுக்காக நான் 100% சொல்லலை. ஏன்னா என்னோட ப்ரெசன்டேஷன் பார்த்தாவே தெரியும். என்னது மாதிரி பார்த்துக்கிட்டு நீங்கள் எந்த பொருளை வாங்கி யூஸ் பண்ணாலும் எனக்கு சந்தோஷம் தான். அதை பற்றிலாம் ஒன்று எங்ககிட்ட இருக்கிறவங்களுக்கு எங்களால் எந்த அளவுக்கு சர்வீஸ் பண்ண முடியுமோ அதை தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். எந்த ஊர்லேருந்து கேட்டால் கூட நம்ம வந்து ஆல் ஓவர் சவுத் இந்தியாவுக்குள்ளே எங்கே இருந்தாலும் சொன்னீங்க அப்படின்னாலும் நான் டிரான்ஸ்போர்ட்டில் 2 போட்டு புக் பண்ணி விட்டுருவேன். நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? டேரெக்டாக வரணும்லாம் இல்லை, அந்த மாதிரி வரணுன்றது வந்து கிடையாது உங்களுக்கு வந்து. மற்றபடி எல்லா ஸ்பேரும் நம்மகிட்ட கிடைக்கும், எல்லாமே உங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்கும். நம்ம வந்து டெமோ பார்த்துடலாம் சார். டெமோ பார்த்துடலாம். கைஸ் பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் ஜெட் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்சல் வந்து அனுப்பும்போது இந்த மாதிரி தான் வந்து வரும். அண்ட் பேக்கிங் இன்னும் கொஞ்சம் சேஃபாக தானே சார் போகும். ஓகே, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஊராக இருந்தாலும் நாங்கள் எப்படி பேக்கிங் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இதில் தான் உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன், அன்பாக்சிங் காட்டுறேன். இப்போ பாருங்கள் பேக்கிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி இருக்கிறது வந்து உங்களுக்கு வந்து இதுக்குள்ளே வந்து இதெல்லாம் உங்களுக்கு வர்றவங்களுக்கு வந்து இல்லை கீழே எடுத்து வைக்கிறேன் பாருங்கள். அப்படி நான் வைக்கிறேன் நான். ஸோ இந்த மாதிரி ஒரு லாங் கன்று வரும் பாருங்கள். மேலே நல்லா 1 இன்ச் திக்னஸ் உள்ள இந்த தெர்மாக்குள்ள வரும். இதுக்குள்ளே தான் இந்த கன்னெல்லாம் வைப்போம். இன்னும் சொல்ல போனால் இந்த கன்னுக்கு உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு சில மாடலுக்கு வந்து இதுக்கும் வந்து பபிள் ரேப் இருக்குது. நான் ரேப்பை கூட காட்டுறேன் பாருங்கள். இந்த பபிள் ரேப்லாம் சுற்றி தான் அனுப்புவோம். ஸோ இங்கே ஒரு தெர்மாக்குள் இருக்கிறது உங்களுக்கு வந்து. ஸோ இது வந்து இன்லெட் ஹோஸ் பைப் வந்துடும். இந்த மாதிரி ஒரு சோப் ஆயில் டப்பா உள்ள வந்துடும் உங்களுக்கு வந்து. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுட்பால் ஃபில்டர், ஓகேங்களா, இன்லெட் கனெக்டரு, இன்லெட் குயிக் கனெக்டர்ஸ், இது வந்து உங்களுக்கு வந்துடும் உங்களுக்கு வந்து. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 மீட்டர் ஓஸ் வந்துடும். ஓகேங்களா, ஓஸ் வந்துடும். மெஷின் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் மெஷின். இங்கே பாருங்க மெஷின் எப்படி எங்கே உட்காந்துருக்கு பார்த்தீங்களா. ஸோ இந்த அளவுக்கு உள்ள பாக்ஸ் இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கிறது எடுக்கணும். ஸோ இது வச்சு தான் இதுக்குள்ளே வச்சு தான் அனுப்புகிறோம். ஸோ அதனால இதை மீறி டேமேஜ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து இருக்க வாய்ப்பு இல்லை. ஏதாவது தவறுதலாக வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப ரேர் தான் அது வந்து. இது வந்து பார்த்தீங்கன்னா இது கூட ஒரு ஓஸ் வருது. இந்த ஓஸ் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு 22 அடி வரும். ஏன்னா காரோட நீளம் அதிகபட்சமும் 14 அடி தான் வரும். உங்களுக்கு பெரிய வண்டியாக தான் 21 அடி வரைக்கும் உங்களுக்கு வந்து வரும். ஓகேங்களா, இதுதான் இது. கீழே இருக்கிறது இன்லெட்டு, மேலே இருக்கிறது அவுட்லெட்டு. வாங்க நான் செக் வாஷ் பண்ணுற இடத்துல காட்டி அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து நான் செஞ்சு காமிச்சிட்றேன் நான் உங்களுக்கு. ஓகே வாஸ், இப்போ நம்ம பாருங்க ஒரு பக்கெட்டில் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம், பைப்பில் வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஸோ இது இன்லெட். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்லெட்டில் எல்லாமே எந்த இடத்துலையும் வந்து நீங்கள் ரிஞ்சோ ஸ்பேனரை யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. பாருங்க இன்லெட்டை ப்ராப்பராக போடலன்னா தண்ணி இழுக்காது. அதனால ப்ராப்பராக இன்லெட்டை போட்டுக்குங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே ஒன்று ஸ்வாட் என்டர்பிரைசஸோட சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் வீடியோ நிறைய கொடுத்துருக்குறோம். ஸோ இதை இழுத்து பிடிச்சி இதை இதில் போட்டுக்குங்க. ஓகேங்களா, அதே மாதிரி அவுட்டும் இதே மாதிரி இருக்கும். இதை இழுத்து பிடிச்சி இதை வந்து இதில் போட்டுக்கிறோம். ஓகேங்களா, இப்போ நான் ஃபஸ்ட்டு மோட்டரை டெஸ்ட் பண்ணுறதுக்காக பட் எக்காரணத்தை கொண்டு கன்னு போடாமல் யூஸ் பண்ணாதீங்க. இந்த கன்னை இதில் போடாமல் இதில் தண்ணி எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது. நான் சும்மா ஏர் அவுட் பண்ணுறதுக்கு டெஸ்டிங்காக சுவிட்ச் ஆன் பண்ணி ஆன் பண்ணுறேன். ஆன் ஆஃப் சுவிட்ச் இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள் தண்ணி அவ்வளோ தூரம் போதும் இல்லைங்களா. ஸோ இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ கன்னை போட்டுக்கலாம். அதே மாதிரி கன்னை போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா ட்ரிகரை அமுத்திட்டு மோட்டர் ஆன் பண்ணணும். ஓகே, இதுதான் இதோட சூட்சமும். இந்த ட்ரிகரை அமுத்தி பிடிச்சிக்கிட்டு ஆன் பண்ணணும். இப்போ நான் ஆன் பண்ணுறேன். இதில் வந்து 4 அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. டயருக்கு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட், பாடிக்கு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட், கிளாஸுக்கு செடிக்கு அட்ஜஸ்ட்மெண்ட். அதெல்லாம் இங்கே பண்ணலாம். எப்படி நான் எப்படிங்கிறத நான் அடிச்சு உங்களுக்கு வந்து பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்போ நான் ட்ரிகரை அமுத்திட்டு மோட்டர் ஆன் பண்ணுறேன். ஸோ பாருங்கள் இப்போ அடிக்க இல்லையா. ஸோ இந்த மாதிரி ஷார்ப்பாக ஊசி மாதிரி அடிக்க டயருக்கு. இங்கே பாருங்கள் நல்லா ஜூம் பண்ணுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வருது பாருங்கள் உள்ளேருந்து. நம்ம கழுவுறது இனோவா கிறிஸ்டாவை தான் கழுவுறோம் நம்ம. ஸோ பாருங்கள், ஏன்னா நம்ம வாஷ் பண்ணுறதுல கூட வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மேக்ஸிமம் பெரிய வண்டி இருக்குமோ அதை வச்சு தான் வாஷ் பண்ணுறோம். அதே மாதிரி இங்கே வாங்க இடத்துல பாருங்கள். இந்த பாருங்கள் இதெல்லாம் எப்படி அப்படி கீழே ஊற்றுது பாருங்கள். அது பாருங்கள் அடியில் ஊற்றி சேரெலாம் ஊற்றுது பார்த்தீங்களா. இங்கே பாருங்கள் கீழே ஊற்றுது. ஸோ இப்போ பாருங்கள், இப்போ இந்த இடத்துல 2 டயர்கிட்டையும் பாருங்கள் எவ்வளோ மண்ணு கீழே வந்து மட்டு சேறு சகதியில் எவ்வளோ வந்திருக்குன்றது பாருங்கள். ஓகேங்களா, ஸோ இந்த அளவுக்கு தான் வரும். ஸோ இது வந்து நம்ம அடிக்கிறோம்னா டயர் மட்காடுக்கு இந்த மாதிரி காரோட பாடிக்கு அடிக்கிறப்ப இங்கே இப்படி வச்சுக்கலாம். கொஞ்சம் அகலமாக தெரியுது பாருங்க. இது ஒயிட் கலர் பாரு இப்போ தெரியுது இல்லைங்களா. இன்னும் கொஞ்சம் வேணா இப்படி பண்ணலாம். இவன் செடிக்கெல்லாம் தண்ணி மருந்து அடிக்கணும். இந்த மாதிரி வந்து கூட்டுறது குறைக்கிறது வந்து பண்ணலாம். மேபி இப்போ நான் வந்து டயருக்கு இந்த மாதிரி அடிக்கிறேன். இதை எடுத்துகிட்டு போய் நான் கண்ணாடியில் அடிச்சு எதாவது டேமேஜ் ஆயிருங்களா. அடுத்த பார் டேரெக்டாக நம்ம கண்ணாடியிலே தான் அடிக்கிறோம். ஸோ அந்த மாதிரிலாம் ஒன்றும் ஆகாது. என்னன்னா வைடாக வைக்கிறப்ப ஏரியா வந்து கவர் ஆகும். ஓகேங்களா, வைடாக வைக்கிறப்ப ஏரியா கவர் ஆகும். அழுக்குலாம் அப்படியே நல்லா அந்த ப்ரெஷரில் போயிடுறதுல. ஆமாம், ப்ரெஷரில் போயிடும் பாருங்கள். எல்லாமே எப்படி அது பாருங்கள். இது பாருங்கள் கைஸ், பாருங்கள் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரெஷரை அடித்து நம்மளோட காரை வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். அங்கே பாருங்கள், வாவ். என்னென்னா இதில் வந்து உங்களுக்கு 60% ஏர், 40% தான் தண்ணி. ஸோ
ஸோ முதல்ல காற்று அடிக்கிறதுனால அதில் உள்ள டஸ்ட் எல்லாமே போய்டும், வண்டி ஸ்க்ராச்சஸ் ஆகாது. இங்கே பாருங்கள், இந்த இடத்த பாருங்கள், இந்த இடத்த நல்லா எடுங்க. இவ்வளோ மட்டு இருக்குது, இதுக்கு தான் நம்ம சர்வீஸ் சென்டருக்கே கொடுக்குறோம். நம்ம இந்த மாதிரி மட்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதை வாஷ் பண்ணோன்னே அப்படியே க்ளோஸ்அப்பில் எப்படி இருக்குங்கிறத கூட நம்ம பார்த்துக்கலாம். ஆஃப்டர் வாஷ்க்கு அப்புறம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அப்படி இதை அடிங்க பாருங்கள், இதுக்குள்ளே இருந்து எப்படி வருதுங்கிறதெல்லாம் பாருங்கள். முக்கியமாக இந்த கேப்லாம் சர்வீஸ் சொல்றது பாருங்க, நம்பர் பிளேட்டோட கேப்பில் எல்லா இடத்துலையும் எங்கெங்கெல்லாம் பாருங்க, எங்கெல்லாம் இருக்குது எல்லாம் வந்து. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு வாட்டி க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் ஃபோம் போட்டு வந்து ஃபோம் வாஷ் வந்து பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவில் இன்னொரு மோட்ரு நம்ம அந்த சென்ட்ரிஃபிகல் மோட்டரையும் காட்டலாங்கிறது ஒரு புதுசாக நாங்கள். ஏன்னா ஒன்று பார்க்குறத விட இன்னொன்று எப்படி இருக்குது, ஒரு பகுதி இதில் கழிவு இருக்குது, இன்னொரு பகுதியை நம்ம வந்து அது சென்ட்ரிஃபிகல் மோட்டரில் வந்து உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன் நான். பாருங்கள் உங்களுக்கு. இப்போ நம்ம வந்து இந்த பக்கெட்டில் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியுமா, இல்லை டேரெக்டாக பைப்பில் பக்கெட்லையும் போடலாம், அது பைப்பில் இந்த மாதிரி பைப்லையும் சொருவிக்கலாம், அதுக்குண்டான கனெக்டரும் நம்ம கொடுக்குறோம், போட்டுக்கலாம். அது இப்போ நம்ம நார்மலாக ஒரு மோட்டர் எப்போவுமே பார்ப்போம். இன்னொரு மோட்டர் நான் வச்சிருக்கேன், சென்ட்ரிஃபிகல் மோட்டர் உங்களுக்கு காட்டுறதுக்கு. பை த வே கஸ்டமர் வந்திருந்ததுனால அவங்க இந்த மோட்டர் நம்ம உங்களுக்கு ஆரம்பத்திலே காட்டியிருந்தோம் இல்லைங்களா, இந்த 12,300 இந்த மோட்டரை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுனால இதை நம்ம வந்து அடிச்சு காட்டுறதுக்காக வந்திருக்கோம். ஸோ கஸ்டமர் தான் வந்திருக்கிறாங்க அவங்க. ஸோ பாருங்கள், இது இன்னொரு பக்கத்தில் காட்டுறேன் சார். நீங்களும் இப்போ உங்களுக்கு செக் பண்ண மாதிரி ஆயிடுச்சு இல்லையா, சும்மா ஒரு நிமிஷம் தண்ணியில் போடுறதுங்கிறத விட ட்ரிகர் அமுத்தி பிடிச்சிட்டு ஆன் பண்ணால் போதும். ஓகே சார், நீங்கள் பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த மாதிரி தான் எல்லாம் கம்ப்ளீட். இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே இருக்க மட்டுக்கிட்டு எல்லாம் கீழே எப்படி சேர் ஊற்றுதுன்னு பாருங்கள். இதெல்லாம் ஏன்னா சும்மா ஒரு மோட்டரை எடுத்து நம்ம செக் பண்ணுறதோ ஒரு 10 நிமிஷம் உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டினா நமக்கு செக் பண்ண ஒரு திருப்தி இருக்கும், அவங்களுக்கு கொடுத்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த வித்தியாசம் தெரியுதுங்களா, நமக்கு தெரியும். அதாவது இந்த இப்போ இது ஒரு 2 லைன் மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பாயிண்ட் தான் இருக்கணும். ஓகேங்களா, அதுக்கு தான் நான் என்ன பண்ணுறேன்னா, இப்போ இது இந்த டஸ்ட்டு உள்ளுக்குள்ளே வந்து ஏதாவது டஸ்ட் கூட இதை தனியாக வை அடிக்க. இங்கே பாருங்கள், தெரியுது இல்லைங்களா, இந்த ஷார்ப்னஸ்ங்கிறது இது இருக்கணும். கைஸ் பார்த்தீங்கன்னா வந்து கஸ்டமர் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. அதனால் ஆனால் கிட்ட போங்க, ஃபுல்லாக நான் எப்போவுமே அண்டர் சேஸை பொறுத்த வரைக்கும் மாதிரி உங்களுக்கு கன்வீனியன்ட்டாக எவ்வளோ டிஸ்டன்ஸ் குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறப்ப இங்கே எடுங்க, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் அப்படின்னிங்கன்னா பாருங்கள் இவ்வளோ தூரம் போகும். ஓகேங்களா, அந்தளவுக்கு வந்து டிஸ்டன்ஸ் போகும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபோம் டப்பா ஒன்று வந்துடும் உங்களுக்கு. வந்து போடுறப்போ வந்து நம்ம இது வந்து இந்த பட்டை இப்படி ஓப்பனில் இருக்க வேண்டாம். ஓகே, ஆல்மோஸ்ட் ஏன்னா இப்படி பாயிண்ட்டாக அடிக்க வேண்டாம், கொஞ்சம் இப்படி பட்டையை அடிக்கிற மாதிரி வச்சுக்கிட்டோம். இதை இப்போ நம்ம இதில் போட்டு இதில் லாக் பண்ணிட்டீங்கன்னா போதும். லாக் பண்ணிவிட்டு இதை கையில் பிடிச்சிங்க, பிடிச்சிட்டு இந்த மாதிரி அடிக்கணும். ஓகேங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகுமா சார்? இல்லை, நம்ம இங்கே அட்ஜஸ்ட் பண்ண இந்த மாதிரி ஆகும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மெத்தடு. இன்னொன்று உங்களுக்கு கமர்ஷியலாகவே இன்னொரு ஃபோம் பாட்டில் இருக்குது, அந்த பக்கத்துக்கு அதை போட்டு அடித்து காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு வந்து இப்போ நான் வந்து உங்களுக்கு காட்டின வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபோம் இது வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்து ஒரு சில நான் ப்ரொஃபஷனலாக நல்லா எனக்கு ஃபோமில் வேணும் அப்படின்னா இது வந்து ஃபோம் லேண்ட்ஸ். இது வந்து மோர் தென் உங்களுக்கு வந்து 1800 ரூபாய் அந்த மாதிரி வரக்கூடியது. இதை கண்ணை கலட்டிட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னம்னா இது எக்ஸ்ட்ரா ஆக்சசரிஸ் தான் நம்ம எக்ஸ்ட்ரா ஆக்சஸ் வேணுங்கண்ணா. இதில் போட்டுட்டு இப்போ இந்த பக்கம் வந்து இதை அடித்து காட்டுறேன் பாருங்கள். கை வழுக்குது எனக்கு சோப்பு நோராக இருக்கிறதுனால. ஓகே, இதில் போட்டோம் நம்ம. இங்கே வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது பாருங்க. ஃபோம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது வந்து இதில் வந்து இருக்குது உங்களுக்கு. ஓகேங்களா, இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது, கூட்டுறது, குறைக்கிறது எப்படி வேணாலும் நம்ம பண்ணுற அளவுக்கு இருக்குது. சும்மா இங்கே வந்து முன்னாடி வந்து நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க போகிறோம். ஓகேங்களா, இதே இந்த மாதிரி வச்சுக்கிட்டா ஓரளவுக்கு சரியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நான் சும்மா இதை டெஸ்டிங் அடித்து பார்க்குறேன் பாருங்கள். இப்போ வரல இல்லையா, இப்போ ஃபோம் வரல. இங்கே பண்ண இங்கே பாருங்கள், இங்கே ஃபோம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண எப்படி வருது பார்த்தீங்களா. வாவ், இதை யூஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஃபோம் வரும். கைஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ஃபோம் வருது பாருங்கள், செமையாக இருக்குது. நம்ம வந்து கார் வாஷுக்கு வெளியில் கொடுக்க வேண்டியதே இல்லை, இந்த ஒரு மிஷின் வாங்கிட்டா போதும். நம்மளே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து
ஃப்ரீயாக இருக்கும்போது அழகாக கார் வாஷ் பண்ணிடலாம். சூப்பராக வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. ஓசை சுட்டு எதுக்குன்னா கொஞ்சம் கூட கீழே வர அப்படியே நிற்கிது பார்த்தீங்களா? நல்லா கெட்டியாக வந்து உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்துடும். அந்த பக்கம் போய் அந்த பக்கம் போகிறேன். இப்படி வாங்க தள்ளண்ணா. இது பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ஃபோம் பார்த்தீங்களா, எவ்வளோ கெட்டியாக ஃபோமாக இருக்குன்னு பார்த்தீங்களா? ஸோ இந்த அளவுக்கு வந்து கெட்டியாக வருது. ஓகேங்களா? ஸோ இந்த அளவுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ அடித்து முடிச்சு நம்ம இப்போ க்ளீன் பண்ணிட்டு நம்ம அப்படியே ஒரு வாஷ் பண்ணுறதுனா இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நம்ம வா கைஸ் எவ்வளோ க்ளீனாக ஆகுது பாருங்கள் காரு. செமையான ஒரு சூப்பரான ஒரு விஷயம். வண்டி பாருங்கள் சும்மா பளிச்சுன்னு ஆகுது பாருங்கள். ஜொலிக்குது காரு. கைஸ் நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமர்ஸ் வந்திருக்காங்க. ஸோ கஸ்டமர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சார் வந்து மதுரையிலேருந்து நம்ம ஸ்வாட் என்டர்பிரைசஸ்க்கு வந்திருக்கிறாங்க. சார் நம்ம கடை இங்கே இருக்குன்னு எப்படி உங்களுக்கு தெரியும் சார்? நான் ஆக்சுவலாக வந்து ஆன்லைனில் சர்ச் பண்ணோம். ஓகே. யாரோட ரிவ்யூஸ் பார்த்தோம். அதுக்கடுத்து ஃபோன் கான்டாக்ட் மூலிமா பேசினப்போ மேடம் ஒருத்தவங்க வந்து நல்லா ஃபாலோ பண்ணாங்க. 2 மாதமாக ஃபாலோ பண்ணாங்க. ஏன்னா நாங்கள் வந்து 2 வீலர் ஒர்க் ஷாப் பண்ண வச்சுருக்காங்க. எங்கள் அப்பா வந்து 2 வீலர் சங்க தலைவர் அவர். அதனால் நாங்கள் இந்த மெக்கானிசம் பற்றி நேரில் பார்த்தா தான் எங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குன்னு சொல்லி சரி ஈரோடுக்கு ஒரு நாள் பிளான் பண்ணி வந்தோம். பிளான் பண்ணோன்னே இங்கே வந்தோடனே நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு உட்கார வச்சு என்ன வேணும்னு கேட்டு என்னென்ன தேவைகள் எங்களுக்கு என்ன தேவைகள்னு அவங்க கேட்டாங்க. பட் நாங்கள் அட்வான்ஸாக காட்டிலையும் அவங்க அட்வான்ஸாக போயிட்டாங்க. சார்லாம் ரொம்ப அட்வான்ஸாக இருந்து ஆக்சுவலாக வந்து ஓனர் மாதிரி இல்லை. அவங்க வந்து ஒரு நார்மலாக ஒரு ஒர்க் பண்ணுற பீப்புள் மாதிரி இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலான்ற விஷயத்தையும் கன்வே பண்ணாங்க. ஆக்சுவலாக நான் டெக்னிக்கல் சப்போர்ட்டில் இருக்கேன். அவர் வந்து நான் டெக்னிக்கல் சப்போர்ட். எனக்கும் டெக்னிக்கலாகவும் சொன்னார், அவங்களுக்கு நான் டெக்னிக்கலாக சொன்னேன். யாருக்கு எப்படி புரியணுமோ அந்த விஷயத்தை கரெக்டாக சொன்னாங்க. சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டரை இவங்க இதை தான் எடுத்துருக்குறாங்க. இது அக்சசரிஸ் சொல்லி கொடுத்து இதை தான் நம்ம வந்து பேக் பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ இந்த ரிவ்யூவோட என்னோட ஒரு நோக்கம் என்ன அப்படின்னா, சார் வந்து மதுரையிலேருந்து வந்துட்டாங்க. ஸோ எத்தனை பேர் மதுரையிலேருந்து வர முடியும் நம்பி வாங்கணும், இவங்க சொல்கிற ரிவ்யூ அவங்க எடுத்துக்குவாங்க. அதுக்காக தான் அது சார். அதே மாதிரி உங்களுக்கு இன்னைக்கு நாங்கள் இங்கே எப்படி சப்போர்ட் கொடுத்தோமோ அதே மாதிரி சர்வீஸ் பேக்கப் எதுவாக இருந்தாலும் 1க்கு 4 நம்பர் இருக்குது. எந்த நம்பர் கிடைக்கலனாலும் அடுத்த நம்பர் கூப்பிடுங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து வாட்டர் வாஷ் பண்ணியாச்சு, டெமோ காட்டியாச்சு, அதோட ப்ரைஸிங் எல்லாமே வந்து சொல்லிட்டோம். ஸோ எண்ட் அப் பண்ணிடலாமா சார்? ஓகே. இது அதை எதுக்கு இந்த வண்டியை நம்ம முன்னாடி எப்படி இருந்துச்சு இந்த டயர் அதெல்லாம் தெரியும் பாருங்கள். ஒரு வாஷ் பண்ண அந்த மதுரையில் இருந்தவங்க சொன்ன ஒரு ரிவ்யூ கூட அதுதான். உங்களுடைய திருப்தி தான் நமக்கு. ஸோ நீங்கள் வெளியூரில் இருக்க எந்த ஊரில் இருந்தீங்கனாலும் நாங்கள் டிரான்ஸ்போர்ட் மூலமாக அனுப்பிச்சிடலாம். உங்களுக்கு என்ன கிட்டத்தட்ட 15 மாடலையுமே கூட உங்களுக்கு வந்து ஸ்பெக்கோட வீடியோட மறுபடியும் அனுப்ப சொன்னால் அனுப்பலாம். ஒரு ஹம்பிள் ரெக்வஸ்ட் மட்டும் என்ன ஒரு விஷயம் அப்படின்னம்னா, உங்கள் நல்லா தரவு ஒரே பேரில் நிறைய பேர் பண்ணுறாங்க, கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஒரே பேரில் சின்ன சின்ன சேஞ்சஸில் நிறைய இருக்கும். ஸோ அதனால் வேண்டாம். எங்களுடைய நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஸ்வாட் என்டர்பிரைசஸில் இந்த மாதிரி மாடல் வேணும்னா நீங்கள் டேரெக்டாக கம்யூனிகேட் பண்ணுங்கள். எதுனாலும் நான் டிரான்ஸ்போர்ட் மூலமாக பண்ணி கொடுத்துறோம். 1 வருஷம் கேரண்டி இருக்குது. எல்லாமே ஸ்க்ரோலிங் இருக்க நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் இருக்குது, அந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. தேங்க்யூ சார். தேங்க்யூ ஸோ மச். ஸோ ஓகே கைஸ், வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஃபுல் டீட்டெயில் வந்து கவர் பண்ணிட்டோம். அண்ட் இது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாட்டர் ஹீட்டரை பற்றி பார்க்க போகிறோம். அண்ட் பவர் டூல்ஸை பற்றியுமே மெயினாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இன்னும் நல்ல வீடியோ வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் டாடா பை. See you guys.